தீய சக்தியான விடியா திமுகவை அகற்றும் சபதத்தை நாடாளுமன்ற தேர்தலில் நிறைவேற்ற தமிழக மக்களே தயாராகிவிட்டனர். இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். நீங்கள் நலமாக இருக்க இன்னும் எவ்வளவு பாவ பணம் பெற்று ஆட்சி நடத்துவீர்கள் ஸ்டாலின் என பொம்மை முதல்வருக்கு மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். போதைப்பொருள் மாஃபியா தலைவன் ஜாபர் சாதிக்கிற்கு விடியா திமுகவில் பதவி கொடுத்து வைத்திருந்தீர்கள். இது தவிர லாட்டரி நிறுவனத்திடம் 509 கோடி ரூபாய் பெற்றிருக்கிறீர்கள். ஸ்டெர்லைட் ஆலை உரிமையாளர் வேதாந்தாவிடம் 19 கோடி ரூபாய் தேர்தல் பத்திர நிதியும் பெற்றுள்ள தகவலும் தற்போது அம்பலமாகியுள்ளது. தூத்துக்குடியில் இத்தனை போராட்டங்களும் அதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகளும் இந்த 19 கோடி ரூபாயினை விடியா திமுக பெறுவதற்காகவா என கேள்வி எழுப்பும் மக்கள் தூத்துக்குடி மக்களுக்கு எதிரான வேதாந்தா நிறுவனத்துடன் பணப்பரிவர்த்தனை தொடர்பு கொள்ளும் அளவிற்கு உங்களுக்கும் அவர்களுக்கும் என்ன தொடர்பு எனவும் விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். தமிழ்நாட்டிற்கு விரோதமான தமிழகத்தை அழிக்கக்கூடிய அனைத்திலும் திமுகவின் கைகளுக்கு ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருப்பது எப்படி என்று மீண்டும் கேள்வி எழுப்பும் மக்கள் அதிமுக பொதுச் செயலாளரும் புரட்சி தமிழருமான எடப்பாடி கே பழனிசாமி திமுகவை தீய சக்தி திமுக என்று அழைத்ததில் எவ்வளவு உண்மை என்பதை தற்போது உணர்ந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். தீய சக்தியும் மக்கள் விரோத ஆட்சியுமான திமுகவை தமிழ்நாட்டில் அகற்ற வேண்டும் என்ற சபதத்தை தமிழ்நாட்டு மக்களே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிறைவேற்ற தயாராகிவிட்டது அதிமுகவிற்கு பெருகி வரும் ஆதரவு மூலம் நிரூபணமாகிறது.